Ever since we tumbled out into light, we yearn for that primordial security of water. That splash of water in our face takes us back to the womb itself. As a cleanser, as a purifier, and as the ultimate provider, water is life itself. The respect for this gift is latent in all of us. This film is about a group of engineers working in the water sector who had set themselves the goal of democratization of their functioning, much like water, to flow humbly to the lowest level without any distinction. The purpose? To reach the unreached. They call themselves the CMG, or the Change Management Group, and akin to the physical properties of water, they interact, change, and move, dissolving their egos with the communities that they work for. The purpose? To conserve the gift of water for all progeny. Incredulous as it may seem, they seek to live the ideal of the people, by the people, and for the people. அதிகாரிகளை பத்தி குறை சொல்ல வேண்டியது இல்லை. இப்போ நல்லா போய் பண்றாங்க. இந்த இடத்துக்கு இவ்வளவு பண்ணிக்கிறாங்கன்னா இது பெரிய விஷயம். அவருக்கும் கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்கும் சார். சம்பளத்தை எண்ணிட்டு அவர் பாட்டுக்கு போகலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை. அவரை ஏன் நீ அப்படி பண்ணு யாரும் கேட்க போறது? நாங்களே போய் தேடி போகணும்னா ரொம்ப கடினம் சார். அவங்களே தேடி வந்து எங்களுக்கு செய்யறது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் சார். ரீசனான பதில் வருதுங்க சார் முதல்ல. அப்புறம் ரெண்டாவது நடக்கிறதும் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் ரெண்டு கண்ணு மாதிரி சார். எங்க பஞ்சாயத்துக்கு அது பஞ்சாயத்து ஹிஸ்டரியிலே லைஃப்ல மறக்க முடியாத ஒரு டிபார்ட்மெண்ட் ஆயிடுச்சு. இந்த வெற்றிக்கு வந்து நாங்கள் அரசாங்கத்தையும் அங்கே அன்னைக்கு இங்கே நம்ம திருப்புறங்குன்றம் அதிகாரிகளையும் தான் நாங்கள் வந்து ரொம்ப நன்றியோடு நினச்சிக்கிறோம். இங்கே அரசாங்கத்தில் என்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டை நாங்கள் மறக்க முடியாத ஒரு நிலைமைக்கு எங்களை கொண்டு போயிருக்கிறாங்க. ஊரில் ஒவ்வொரு வீட்லேயும் அவருடைய பேரை சொல்கிறாங்க. இதுவரைக்கும் எந்த ஆஃபீஸரும் இந்த மாதிரி வந்ததில்லை. This definitely is not the description of the average government official. How did the opinion of the people change? What was the transformation that happened? The journey of the CMG engineers began in 2003, following 2 years of severe drought and the looming threat of privatization. The Tamil Nadu Water Supply and Drainage Board voluntarily launched a unique democratization exercise wherein it sought to review the way it provided service, its work culture, its values and performance. The conventional OD exercise does not break into the mindsets and existing ethos of an organization which is constructed over 20 years of hierarchy or 30 years of backlog of bureaucratic behavior and norms. The hierarchies of the mind were the particularly difficult ones that needed to be addressed if there had to be a new understanding of their roles, relationships and responsibilities. So we first of all took it upon ourselves to one forego power from the people, small group of people who were involved in the head office, that we are willing to walk the talk. So we had exercises and training workshops in which willingly I and my colleagues would be giving our power. So one, we would be open to criticism in the workshop. At the heart of the transformational exercise was a series of change management workshops facilitated by UNICEF-supported consultants. Called the Kudam, more than 500 TWAD engineers from assistant engineers to chief engineers took part in these exercises. ட்ரெடிஷ்னலாக கூடம்ன்றது வந்து நம்ம எல்லாருமே தமிழ் கல்ச்சரில் வந்து எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சியோ இல்லை எதோ இம்பார்ட்டண்ட் ஹாஸ்பிட்டலில் சாப்பிட்டு முடிச்சு உட்காந்து கூடத்தில் சென்ட்ரலில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அப்பா அம்மா பிள்ளைங்க எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அவருடைய ஐடியாஸை கேட்போம். அங்கே போய் நம்ம வந்து வெறுப்பை காட்ட மாட்டோம். என்ன இப்படி சொல்லிட்டானே பையன், நம்ம அதை கேட்கணுமா வேணான்ட்டு. அந்த மாதிரி ஒரு கூடம் பிரின்சிபல்.
ஹையர் அஃபீஷியல்ஸ், நாட் ஓன்லி ஏஇசி ஏடபிள்யூசி சீஃப் இன்ஜினியர், ஈவன் நம்ம ஐஏ செக்ரட்டரிஸில் கூட கலந்துக்கலாம், வியூஸை கேட்கலாம்னு பண்ணினாக்கா கூடம் ஃபார்ம் பண்ணோம். கூடம் ஃபார்ம் பண்ணல அந்த பிரின்சிபல்ஸ் என்னன்னாக்கா யார் வேணாலும் சஜஷன் சொல்லலாம் வித்தவுட் எனி ஹையரார்கிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ். சார் அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா என்னாகும்? யூஆர் மெயின்டைனிங் டிஸ்டன்ஸ் ஆஃபீஸருக்கு. அதே பியூரோக்ரஸி அப்ரோச் வந்து, பியூரோக்ராட்டிக் அப்ரோச் வந்து இங்கேயே நிற்கும் பொழுது தட் வில் பி அ பேரியர் ஃபார் அவர் ஃப்ளோ ஆஃப் இன்ஃபர்மேஷன், ஃப்ளோ ஆஃப் டிஸ்கஷன். அந்த ஈக்குவலாக இருக்கும்னு நம்ம மனசால் நினைக்கிறோம், பட் நம்முடைய 20 வருஷம் 25 வருஷம் அந்த அனுபவங்கள், சார் சார்னு கூப்பிட்ட அந்த அனுபவங்கள் நம்மளை விடாது. பட் சார்னு சொல்லிட்டு இருந்தால் மனதில் உள்ளது வெளியே வருமா? அதுவும் வராது. அப்போ அதுக்கு ஏதோ ஒரு பயோமீடியா வேணுமா வேண்டாமா? ஸோ ஷால் வி ஹாவ் அவர் ஓன் நேம், ஏ டிஃப்ரெண்ட் நேம் வச்சுக்கலாமா? நமக்கே ஒரு புது அனுபவம், நமக்கு நாமளே பெயர் சூட்டுகிற அனுபவத்தை இந்த கூடம் கொடுக்கறது. இந்த காடை கொடுங்க சரவணன். காடல உங்க பேரை எங்க இருந்து பார்த்தாலும் கூப்பிடுற மாதிரி பெருசா எழுதுங்க. மை கொலீக்ஸ் ஃப்ரம் TWAD began their journey in 2003. I begin mine now in 2009. As I give myself my kudam name, I am filled with a commingling sense of excitement and apprehension. Thank you.